தல அஜித் மற்றும் இயக்குனர் மகிழ் திருமேனி கூட்டணியில் தற்போது உருவாகி வரும் விடாமுயற்சி திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு கூடிய விரைவில் ஆரம்பமாக இருக்கு. இதுவரைக்கும் அஜர்பைஜானில் நடைபெற்ற 2 கட்ட படப்பிடிப்பிலும் எடுக்கப்பட்ட காட்சிகள் எல்லாமே ரொம்பவும் சிறப்பாக வந்திருக்கு. அதோடு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் வித்தியாசமான கதைக்களம் கொண்ட திரைப்படமாக இந்த திரைப்படத்தை இயக்குனர் மகிழ் திருமேனி அவர்கள் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. மேலும் இனி நடக்க இருக்கிற அந்த இறுதிக்கட்ட படப்பிடிப்பு கிட்டத்தட்ட 15 முதல் 20 நாட்கள் நடைபெறும் அப்படின்னும் அதை முடித்த உடனேயே இந்த படத்தின் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளும் ஆரம்பமாக இருக்கு. இந்த நிலையில் இந்த விடாமுயற்சி திரைப்படத்திலிருந்து அடுத்த அபிஷியல் அப்டேட்டை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த நம்ம தல அஜித் ரசிகர்கள் எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் விதமா கடந்த சில நாட்களாகவே இந்த விடாமுயற்சி திரைப்படத்தை குறித்து அடுத்தடுத்து இணையதளங்களில் சில தகவல்கள் வெளியாகி வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த விடாமுயற்சி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பல அத்லெட்டிக் ஆக்ஷன் காட்சிகளுடன் கூடிய நல்ல ஒரு த்ரில்லர் திரைப்படமாக உருவாகிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தில் கிட்டத்தட்ட 5 சண்டை காட்சிகள் இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. அதில் 2 காட்சிகள் சேசிங் காட்சிகள் அப்படிங்கிற தகவல்கள் கிடைச்சிருக்கு. பொதுவாகவே நம்ம இயக்குனர் மகிழ் திருமேனி அவருடைய திரைப்படங்களில் ஆக்ஷன் காட்சிகள் எல்லாமே ரொம்பவும் ராவாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த விடாமுயற்சி திரைப்படத்தில் வரும் அதிரடியான ஆக்ஷன் காட்சிகள் எல்லாமே இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. அந்த வகையில் இந்த விடாமுயற்சி திரைப்படத்தில் ஒரு மரண வெறித்தனமான ட்ரக் சம்பந்தப்பட்ட சேசிங் காட்சி இருக்கு அப்படிங்கிற எக்ஸ்க்ளூசிவான தகவல் தற்போது கிடைச்சிருக்கு. அந்த வகையில் கடைசியாக அஜர்பைஜானில் நடைபெற்ற இந்த விடாமுயற்சி திரைப்படத்தின் படப்பிடிப்பில் நம்ம தல அஜித் அவர்களை ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ட்ரக் சேஸ் பண்ணி வர்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் காட்சி படமாக்கப்பட்டிருக்கு. அதோடு அந்த ட்ரக்கிற்கு அடிப்பகுதியில் நம்ம தல அஜித் அவர்கள் ஏறி செல்வது மாதிரியான காட்சிகளும் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இப்படி பார்க்கும்போது இந்த விடாமுயற்சி திரைப்படத்தை குறித்து அடுத்தடுத்து இணையதளங்களில் வெளியாகிட்டு இருக்கிற தகவல்கள் எல்லாமே இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு அதிகரிக்க செய்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் ஆக்ஷன் பட பிரியர்களுக்கு இந்த விடாமுயற்சி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருக்க போகுது. அந்த அளவுக்கு தரமான சேசிங் காட்சிகள் மற்றும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் இந்த திரைப்படத்தில் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக நம்ம தல அஜித் மற்றும் இயக்குனர் மகிழ் திருமேனி கூட்டணிக்கு இந்த விடாமுயற்சி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் சக்ஸஸ் திரைப்படமாக அமையணும் அப்படின்னு நம்ம சினிபாஸ் நியூஸ் டீம் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த விடாமுயற்சி திரைப்படத்திலிருந்து அடுத்த அஃபிஷியல் அப்டேட்டாக என்ன அப்டேட்டை எதிர்பார்த்து நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் விருப்பங்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தமிழ் சினிமாவோட எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்களுக்கு நம்ம சினிபாஸ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.